இப்போ மாடர்ன் கார்ஸில் வந்து நம்ம வந்து கிளச்சை மிதிக்காமல் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணோம்னா இதில் ப்ரெஸ் கிளச் டு ஸ்டார்ட்னு காட்டுது பார்த்தீங்களா? இதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. முதல் ரீசன் பார்த்தோம்னா இப்போ நீங்கள் பாருங்கள், இப்படி ஒரு ஸ்டார்ட் ஆகும். இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. முதல் பிரச்சனை பார்த்தோம்னா அன்இன்டென்டடாக ஸ்டார்ட் ஆகும். அதாவது நம்ம வந்து அக்சசரியில் வச்சு மியூசிக் கேட்கணும்னு நினைப்போம், அந்த நேரம் இது தெரியாமல் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செகண்ட் ஒன் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும்போது பக்கத்தில் நிற்கக்கூடிய பீப்புள் மேலே இது பேக்வேர்டோ இல்லை ஃபார்வேர்டோ போகும்போது ஆக்சிடென்ட் எல்லாம் ஹிட் ஆகுறது வாய்ப்பு இருக்குது. மூணாவது விஷயம், இதுலேயும் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இருக்குது. பார்த்தோம்னா பொதுவாக நம்ம கிராங்க் பண்ணும்போது என்ஜின் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இந்த இடத்துல என்ஜின் சுத்த போய் டிரான்ஸ்மிஷனும் சுற்றி வீலும் சுற்றி மூணுக்கு தேவையில்லாத ஒரு லோடு வருது. இதை தடுக்கிறதுக்காக தான் கிளச்சில் வந்து ஒரு கிளச் சுவிட்ச் வச்சுக்கிட்டு கிளச்சை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணியிருக்கும்போது அந்த சுவிட்ச் வந்து இவங்க ப்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு இன்டென்ஷனலி நம்ம நியூட்ரலில் ஸ்டார்ட் பண்ணுறோம், இல்லை கியரில் ஸ்டார்ட் பண்ணுறதுனால வேறு எந்த பிரச்சனையும் வராது.